ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குக் வித் சான்முத்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சோமாஸ். ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த ஸ்வீட் ரெசிப்பியை தீபாவளிக்கு எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ரொம்ப கஷ்டம்னு நினைப்போம் இந்த ஸ்வீட்டு, பட் ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1.5 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்க்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவை பிசைகிறதுக்கு எனக்கு 3/4 கப்பு அளவு தண்ணி யூஸ் ஆச்சு. மாவை கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு சோமாசை கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். மாவு பிசைஞ்சாச்சு, இதை கவர் பண்ணி வச்சிடலாம். அடுத்து நம்ம சோமாஸோட ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1/2 கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சு, இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இதில் 1/4 கப்பு பொடியாக நறுக்கின முந்திரி, 1/4 கப்பு பொடியாக நறுக்கின பாதாம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா கிறிஸ்பியாக வறுத்து அதையும் ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே கடாயில் 1/2 கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இதில் 1/2 கப்பு துருகின தேங்காவை நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காயில் ஈரம் இருக்கக்கூடாது, கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகும்போது இதை நிறுத்திடலாம். இப்போ ஒரு பவுலில் வறுத்து வச்சிருக்கிற ரவையை ஆட் பண்ணிக்கலாம். கிறிஸ்பியாக வறுத்து வச்சிருக்க முந்திரி, பாதாம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. வறுத்த பொட்டுக்கடலையை கொரன்னு அரைச்சிருக்கேன், அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே 1/2 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். 2 ஏலக்காய் சேர்த்து பொடிச்சு அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக வேணும்னா இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காவையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சோமாஸோட ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சோமாஸை உருட்டிக்கலாம். இப்போ மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக பிரிச்சுக்கோங்க. சோமாசை அச்சியில் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். சோமாசை அச்சி இல்லாதவங்களுக்கும் எப்படி பண்ணலாங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு உருண்டை எடுத்து நல்ல மெல்லிசா சப்பாத்தி மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். சப்பாத்தி மாதிரி உருட்டியாச்சு. இப்போ இதுதான் சோமாசை அச்சி. இதில் நம்ம மெல்லிசா உருட்டின இந்த சப்பாத்தியை பிளேஸ் பண்ணிக்கோங்க. மாவு ஒட்டிக்கணுன்றதுக்காக நான் சுற்றி தண்ணி வைக்கிறேன். இது ஈஸியாக பைண்ட் ஆகிடும், நல்லா ஒட்டிக்கும். உள்ளே இருக்கிற அந்த தீனி வெளியே வராது. இப்போ இது உள்ள நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஸ்டஃபிங்கை வச்சிருங்க. வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா மாவு இருந்தாக்கா அதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சோமாஸ் அழகாக வந்துடுச்சு. இதை நம்ம டைரெக்டாக எண்ணெயில் பொரிக்க வேண்டியது தான். இப்போ சோமாஸ் அச்சு இல்லாதவங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி மாதிரி உருட்டிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு தான் நான் இதை கட் பண்ணுறேன். ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம தீனியை வச்சிடலாம். வச்சுட்டு உங்களுக்கு ஒட்டிக்கிற மாதிரி இருந்தால் ஓகே, இல்லைன்னா ஈரத்தை வச்சு தொட்டு ஒட்டிடுங்க. ஈரத்தை ஒட்டிட்டு ஒரு ஃபோர்க்கு வச்சு ஒரு டிசைன் கொடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் கொடுத்துக்கோங்க. இதை மாதிரியே உங்கள் சோமாசைகளை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ரெடி பண்ணிட்டேன். இந்த 1.5 கப்பு மாவில் எனக்கு 25 சோமாசை கிடைச்சிது. இப்போ சூடான எண்ணெயில் சோமாசைகளை ஆட் பண்ணி இதை டீப் ஃப்ரை பண்ணிடலாம். பூரி மாதிரியே நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். நம்ம மாவு கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும்போது இதை எடுத்துடலாம். சூப்பரான நம்ம தீபாவளி ஸ்வீட்டு சோமாஸை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு, மொறுன்னு. என்னோட ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குக் வித் சான்முத்துவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ்.